கிளிமுக்கு மாங்காய் நல்லா கழுவிட்டு ஈரம் போக தொடச்சி எடுத்துடணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கணும். தேவையான உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான வரமிளகா சேர்த்துக்கணும். புளிப்பு கொஞ்சம் கம்மியாகிறதுக்காக 1 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக 1/4 டம்ளர் தண்ணி போதும், நிறைய ஊற்றக்கூடாது. குக்கர் வெயிட் போட்டு 3 விசில் விட்டுறணும். ப்ரெஷர் எல்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு மாங்காய் நல்லா புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் அதில் சேர்ந்துருக்கும், இனிப்பு எல்லாம். ஒரு கரண்டி நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் கடுகு தாளித்து ஊற்றிடணும். நல்லா கலந்து விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். அதை விட பழைய சாதத்துக்கு இன்னும் டாப்பாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கோ.